வணக்கம் நண்பர்களே, வெல்கம் டு நுண்ணீர் உலகம். சீனாவை அச்சுறுத்தி கொண்டிருக்கும் வூஃபிங் காஃப், இந்த மாதிரி நியூஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆமாம், இந்த வூஃபிங் காஃப்னா என்ன, சீனாவில் என்ன பண்ணிகிட்டு இருக்கு, சீனாவில் மட்டுமில்லை மற்ற ஊர்களையும் இது பரவுது, இதனால் என்ன பாதிப்பு ஏற்படும், இது அடுத்த பேண்டமிக்காக இருக்குமா அப்படின்றத பற்றிய ஒரு விரிவான அரசல் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். 2024 தொடக்கத்திலிருந்தே சைனாவில் வூஃபிங் காஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கக்குவான் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம தமிழில், அந்த நோய் தொற்று பரவிக்கிட்டு இருக்கு. முதல் 2 மாதத்தில் வெறும் 13 இறப்பு தான் இருந்தது. ஆனால் இப்போ அவங்கள்ட்ட இருக்க நம்பர் ஆஃப் கேசஸ் 32,380. ஒவ்வொரு ஆண்டும் இந்த கக்குவான் பாதிப்பு ஏற்படுது தான். ஆனால் கடந்த ஆண்டை கம்பேர் பண்ணும்போது இது 23 மடங்கு அதிகம் சைனாவில். கடந்த ஆண்டை காட்டிலும் சைனாவில் இந்த ஆண்டு பல குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த வூஃபிங் காஃப் இல்லை பெர்டூசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனை காஸ் பண்ணுறது பாரிட்டெல்லா பெர்டூசிஸ் அப்படின்ற ஒரு பாக்டீரியா. சரி, சீனாவில் தான் இப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிலிப்பைன்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டை காட்டிலும் 34 மடங்கு அதிகமான கேசஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இதை தவிர செக் ரிப்பப்ளிக்லேயும் இது வரைக்கும் பார்க்காத ஒரு வூஃபிங் காஃப் கேசஸ் ரைஸ் ஆகிட்டு இருக்கு. அதை தவிர நெதர்லாண்ட்ஸ்லையும் ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. நெதர்லாண்டில் ஒரு வாரத்தில் 200 to 300 கேசஸ் வரைக்கும் வருது. அது தவிர யூகே அண்ட் யூஎஸ்லேயும் இந்த வூஃபிங் காஃப் ரிப்போர்ட் பண்ணுறாங்க. யூகேயில் கிட்டத்தட்ட 900 கேசஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது தவிர முக்கியமாக குரோயேஷியாவில் 6,200 கேசஸ் கிட்டத்தட்ட 2.5 மாதத்தில் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது அதிர்ச்சிகரமான ஒரு தகவலாக தான் இருக்குது. இது தவிர இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவிலையும் 2,800 கேசஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க 2024 தொடக்கத்தில் இருந்து. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட நிறைய தகவல்கள் இல்லை. இது எப்படி பரவுதா இல்லை பரவிக்கிட்டு இருக்கு, அதை பற்றிய தகவல்களை வெளியில் தரலையா யாரும் அப்படின்றது தான் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இதனுடைய நோய் தாக்கம் பெரும்பாலும் வர்ற வைரல் இன்ஃபெக்ஷன், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் மாதிரி தான் வரும். அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன், உங்களுக்கு மூக்கிலிருந்து நீர் வடிதல், சளி தொந்தரவுகள், காய்ச்சலோட ஆரம்பிக்கும். சில பேருக்கு காய்ச்சல் மீடியமான காய்ச்சலாக தான் இருக்கும். அதை தொடர்ந்து இருமல் ஏற்படும். உங்களுடைய தொண்டை பகுதியில் இன்ஃபெக்ஷன் ஆகி உங்களுக்கு இருமல் ஒரு வாரத்தில் ரொம்ப அதிகமாகும். இந்த இருமும் போது ஏற்படுகிற அந்த சவுண்டு ஊஃப் அப்படின்ற மாதிரி ஒரு சவுண்டு ஏற்படுத்தி அவங்க இரும்புவதும் மூச்சு உள்வாங்கி இரும்புவதனால ரொம்ப கடினமான இரும்பு காரணமாக அந்த சவுண்ட் வர்றதுனால தான் அது பேர் வூஃபிங் காஃப்னு வச்சுருக்கிறாங்க. இது அதனால தான் தொடர் இருமலாக இருக்கும். இந்த நோய்க்கு இன்னொரு பேர் இருக்குது, 100 நாள் இருமல். என்னடா அப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்க? ஆமாம், இந்த நோய் நீங்கள் ஆன்டிபயோட்டிக் எடுத்து ட்ரீட்மெண்ட் முடிஞ்சால் கூட உங்களுக்கு அந்த வறட்டு இருமல் சில நாட்கள்லேருந்து சில மாதங்கள் வரைக்கும் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அது ஒவ்வொருத்தருடைய நோய் எதிர்ப்பு சக்தியையும் உடல்வாகியும் பொறுத்து. ஏன்னா இது ஏற்படுத்துகிற அந்த பாதிப்புகள் நம்மளுடைய தொண்டையில் தொடர்ந்து கொண்டே இருப்பதனால உங்களுக்கு இருமல் இருந்து கொண்டே இருக்கும். டிபிடி வேக்சின் போடுவாங்க, டிப்தீரியா, பெர்டூசிஸ், டெட்டனஸ், இது சேர்ந்த மாதிரி ஒரு கூட்டான ஒரு வேக்சின் போடுவாங்க. ஆனால் இந்த கோவிட் பெருந்தொற்று காரணமாக நிறைய பேர் இந்த குழந்தைங்களுக்கு அந்த வேக்சின் போடாமல் விட்டுட்டாங்க. அதனால தான் இதன் தாக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் அப்படின்னா ஒரு மருத்துவரை கலந்து ஆலோசிங்க. அவங்க கொடுக்குற ஆன்டிபயோட்டிக்ஸை தவறாமல் எடுத்துக்கோங்க. அவங்க சொல்கிற மருத்துவ ஆலோசனைகளை கேட்டு நடந்தீங்கனால இது ஈஸியாக க்யூர் பண்ணக்கூடிய ஒரு டிசீஸ் தான். ஸோ அதனால் இதை பற்றி கவலைப்பட வேண்டாம். பட் அப்படின்னா இது சாதாரண சளி காய்ச்சல் அப்படின்ற மாதிரி விட்டுட வேண்டாம். எஸ்பெஷலி குழந்தைங்களுக்கு நீங்கள் வேக்சின் போடுறதை விட்டுட்டீங்க அப்படின்னா அதை டாக்டர் கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். சரி, நம்ம மிகவும் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய தருணம் இது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம நோய் பரவுறது ரொம்ப எளிதாயிடுச்சு. ஏன்னா இன்டர்நேஷ்னல் ட்ராவல் அதிகமாகிடுச்சு, அதனால் நோய்கள் பரவுவதும் அதிகமாகிடுச்சு. இந்த மியூட்டேஷனும் அதிகமாகிட்டே இருக்குது. அதனால் நோயுடைய வீரியம் அதிகமாகிட்டே இருக்குது. இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை வளர்த்துக்கிறது. அது நம்ம குழந்தைங்களுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதுக்கு தேவையான உணவுகளையும் அந்த உணவு வழக்கங்களையும் நம்ம ஏற்படுத்திக்கிட்டால் மட்டும்தான் எதிர்காலத்தில் எந்த ஒரு பேண்டமிக் வந்தாலும் நம்மளால் அதை எதிர்த்து போராட முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.